இல்லைங்க. ஹலோ வணக்கம். இது நம்ம வீட்டிலேருந்து இனிமேல் மாவு மசாலா என்ன ஐட்டம் பண்ணாலும் நம்ம இனிமேல் கடையில் கொடுத்து அரைக்கிற மாதிரி வீட்லேயே அரைச்சிக்கலாம். பியூரஸ்ட் குவாலிட்டியில் நம்ம வீட்லேயே வித்தின் 5-6 மினிட்ஸ் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எங்களுக்கு ஒரு டெமோ காட்ட முடியுங்களா? ஓ எஸ், டெஃபினட்டாக காமிக்கலாம். ஓகே. இப்போ நம்ம வச்சுருக்கிறது கோதுமை மாவு. இது ஒரு 200 கிராம்ஸு. ஒரு ஸ்மால் பேட்ச் ஃப்ரெஷ்ஷாக நம்ம எடுத்து பண்ணிக்கலாம். இதில் இந்த ஹாப் இதில் போட்டுடலாம். அவ்வளோதான். ஓகே. போட்டுட்டு இப்போ இதனோட கேப்பை மூடிடலாம். லிட்டை மூடிட்டு லைக் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் இது ஒரு குக்கர் மாதிரி குக்கர் மாதிரி இருக்கலாம். இதில் என்ன மெக்கானிசம்னு பார்த்தீங்கன்னா, இது நார்மல் மிக்சி மாதிரி நம்ம ஓப்பன் பண்ண முடியாது, ஹை ஸ்பீட் கிரைண்டர்னால. இது இந்த லாக் டைப்பு. ஓகேங்களா? இதை நல்லா ரொட்டேட் பண்ணிவிட்டு இதை லாக் பண்ணிடலாம். ஓகே, சேஃப்டி பர்பஸ், சேஃப்டிக்காக. ஓகேங்களா? திடீர்னு நம்ம ஒரு சில்லி பவுடரோ டர்மரிக்கோ ஏதாவது கொஞ்சம் இந்த மசாலா ஐட்டம்ஸ் அரைக்கும் போது அது ஓப்பன் ஆகி மூஞ்சில் கிஞ்சில் அடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக. ஓகேங்களா? இருக்குது இதில். ஓகே. ஓகேங்களா? மேக்ஸிமம் 5 மினிட்ஸ் தான் இதில். ஓகே, இப்போ நம்ம ஆன் பண்ண போகிறோம். ஹை ஸ்பீடில் அந்த கிரைண்டிங் ஈவனாக இருக்கணுன்றதுக்காக இந்த நாபை லூஸ் பண்ணிட்டு, ஓகே, இங்கே இந்த ஹேண்டில் பின்னாடி ஒரு ஹேண்டில் இருக்கு, இல்லை மேலே இருக்கிற ஹேண்டில் நீங்கள் இப்படி ஷேக் பண்ணிக்கலாம். ஷேக் பண்ணிங்கன்னா அந்த மெட்டீரியல் ஈவனாக ஷிஃப்ட் ஆகும். ஸோ பிளேட்ஸ் ஈவனாக அதை கிரைண்ட் பண்ணும். மறுபடியும் லாக் பண்ணிட்டோம்னா அந்த நார்மல் பொசிஷனுக்கு வந்துடும். இனிமேல் அது நகராது. இப்போ நம்ம மறுபடியும் போட்டுக்கலாம். ஓகே. இந்த இடத்துல எதுவும் இல்லை, ஹீட் இல்லை. இங்கேனா பயங்கர சூடு ஏறுது. ஸோ இப்போ நம்ம இது ஆக்சுவலி ஒரு பேட்சுக்கு 400 கிராம்ஸ் போடலாம் இல்லைங்களா? 400 கிராம்ஸ் போடலாம். இப்போ நம்ம 200 கிராம்ஸ் கோதுமை போட்டிருக்கோம். பர்ஸு 2 மினிட்ஸ் வச்சோம். ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸில் வந்த மாவு இது. லைக் எஸ் எஸ் ஆல்மோஸ்ட் நமக்கு என்ன நம்ம நார்மல் மாவில் இருக்கும் அதுவே இருக்குது. மேபி இன்னும் ஒரு 30 செகண்ட்ஸ் வேணால் போடலான்னு நினைக்கிறேன். ஸோ 2.5 மினிட்ஸ் ஹார்ட்லி. ஆமாம். ஸோ ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஓகே கோதுமையை வாங்குறீங்க, காய்க்கிறீங்க. ஓகே, டோன்ட் நீட் டு ரஷ். ஓகே, 8 மணிக்கு நீங்கள் மாவு மில்லுக்கு போக முடியாது அப்படின்னா ஆக்சுவலி அது ஒரு பெரிய பிரச்சனை. யார் மாவு மில்லுக்கு போகிறதுன்னு கட்டப்பை எடுத்துக்கிட்டு பாக்கெட் வாங்குறது. ஓகே, நமக்கு தெரியும். அஃப்கோர்ஸ், ஏன் நம்ம அது போடுறது அப்படின்ட்டு. இது நீங்கள் சலிக்க கூட வேண்டாம். இட்ஸ் கம்ப்ளீட்லி லிடட் வித் ஆல் த ஃபைபர்ஸ். ஓகே ஓகே. அப்படியே சப்பாத்தி பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா இழுத்தீங்கன்னா அவ்வளோ மென்மையாக இருக்கும் அது. ஓகே. இதில் நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது என்னென்னா, நாங்கள் இன்னும் 2 சப்பாத்தி சாப்பிட்லாம் பல்லு வலிக்காம. ஓகே, அவ்வளோ சாஃப்டாக சாப்பிட்றோம். ஓகே, வெரி குட். ஆக்சுவலி 2.5 மினிட்ஸ்ன்றது ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம இதுக்கு ஒருத்தவங்களை யாரா வீட்டில் இருந்து கடைக்கு மாவுக்கு போகிறது, யார் அரைக்கிறதுன்னு சண்டை போடுற நேரத்துக்கு 2.5 மினிட்ஸ். அண்ட் தென் ரொம்ப வைப்ரேஷனும் இல்லை இல்லைங்களா? ரொம்ப இந்த டேபிள் ரொம்ப சவுண்டு, வைப்ரேஷனும் கம்மி, சத்தமும் இல்லை. ஓகே, ஒரு என்ன சொல்றது, ஒரு ட்ரில்லரோட சத்தம். மேபி லெஸ் தென் ட்ரில்லர்னு சொல்லுவோம். பெரிய ட்ரில்லாம் ஒர்க் பண்ணும்போது ஆக்சுவலி ரொம்ப சவுண்டா இருக்கும். இட்ஸ் ஓகே. அகைன் அது ஒரு மாதிரி சாஃப்ட் சவுண்ட் தான். இப்போ நமக்கு வேணும்னா we can do one more. ஓகே, ஒன் மோர் டைம். நமக்கு எவ்வளோ ஃபைன் என்ன வேணுமோ. ஆக்சுவலி இதுக்கு ஏதாவது ஒரு டைமிங் இருக்குங்களா? லைக் இப்போ கோதுமைக்கு எவ்வளோ நேரம் ஓரளவு கண்டுபிடிக்க முடியாது 2.5 மினிட்ஸ்ன்றது? கோதுமை நார்மலாக பார்த்தீங்கன்னா மாவு மில்லுலேயே போனீங்கன்னா கூட 2 தடவை 3 தடவை போடுவாங்க. ஓகே, பிகாஸ் இட் இஸ் ஃபைபரஸ். ஓகே, இது அரிசி மாவு போட்டுருந்தோம்னு வச்சுக்கோங்க, கடலை போட்டுருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம கடலைப்பருப்பு போட்டுருந்தோம்னு வச்சுக்கோங்க, 5 மினிட்ஸ் தேவையே இல்லை நமக்கு. 2 மினிட்ஸ்லேயே அந்த 200 கிராம்ஸை நம்ம இப்போ க்ரஷ் பண்ணிருக்கோம். ஃபைனஸ்ட் குவான்டிட்டி. ஓகே, அரிசி போட்டிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ உங்களுக்கு அவ்வளோ ஃபைனாக வரும். ஓகே. இப்போ இன்னொரு பேட்ச் நம்ம போட்டோம்னா கொஞ்சம் கையை எடுத்துருங்க, வைப்ரேஷன் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். லைக்
வைப்ரேஷன் இருக்குது. பட் அதோட ஸ்பீடுக்கு இந்த வைப்ரேஷன் ரொம்ப கம்மி தான்.